பவகணேஷ் கவிதைகள். தலைப்பு: காதலின் காதலி. ஏ தூக்கமே, இன்று நீ வரவேண்டாம். பௌர்ணமி இரவில் என் பார்வை நிலாப்பால் குடிக்கிறது. ஆகையால் தூக்கமே, இன்று நீ வரவேண்டாம். நிலவே, உன் தீர்க்க தரிசனம் எனக்கு கிடைத்தது. நான் மோட்சமடைந்தேன். அடடா, என்ன அழகு! பறக்கும் வெளிச்சமுத்தங்களை உனக்கு தந்துதானோ சூரியன் உஷ்ணமடைந்தான் என்ற சந்தேகம் எழுகிறது எனக்கு. இல்லை, உன்னை சந்திக்க முடியவில்லையே என்ற கோபத்தில் கொதிக்கிறானா? எப்படியோ, நீங்கள் நேரே சந்தித்தால் என்ன நேர்கிறது என்று தெரியாதா எங்களுக்கு? நிலவே, நீ காதலின் காதலி. ஆகையால்தான் எல்லா காதலனும் தன் காதலியை பாடும்போது உன்னையும் பாடுகிறான். காதலை பருகாமல் காதலியோடு லயிக்க முடியுமா? அப்பப்பா, யார் உன்னை இப்படி உரசியது? அவ்வப்போது தேய்ந்து போய் விடுகிறாயே. வானத்து வாலிப நட்சத்திரங்கள் உன்னை கேலி செய்கின்றனவோ? என்ன செய்வது, இங்கு நட்சத்திரங்களே ரசிகர்களாயிருக்கும் போது? அது சரி பிரைநிலாவே, உன் இரண்டு கூறுகளை பார்த்து விட்டால் பாவம் இந்த நட்சத்திரங்கள் அவஸ்தைப்படுகின்றன. ஓ, அவர்களின் அவஸ்தைகளை தின்றுதான் நீ மீண்டும் மீண்டும் பெருத்து விடுகிறாயோ? பெரும்பாலும் காதலியின் நெஞ்சத்தில் ஈரம் இல்லை என்று காதலர்கள் மனம் கசிகிறார்கள். நிலவே, உன்னிலாவது ஈரம் இருக்கிறதா நாங்கள் குடிபுகுவதற்கு? உன்னை சோதித்த எங்கள் விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள், உன்னில் ஈரம் இருந்த சுவடுகள்தான் இருக்கிறதாம். இப்போது புரிகிறது, காதலிக்கு நீதான் சரியான உவமை. காதலியின் நெஞ்சத்தில் இடம் பிடிப்பதும் நிலவில் கால் வைப்பதும் ஒன்றேதான். இரண்டிலும் பறக்கிறோமே. நிலவே, நாங்களும் சாதாரணமானவரல்ல. காதலியின் நெஞ்சத்தில் இடம் பிடிப்பது போல் உன்னிலும் ஈரம் உண்டாக்கி நிச்சயமாக புகுவோம். அப்படி நாங்கள் குடிபுகும் பட்சத்தில் இங்கேயே கழுவி விட்டு வருவோம் எங்கள் வேற்றுமைகளை.